விடாமுயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னா அது இந்த சிலந்தியை தான் சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசில் நிறைய கதைகள்லாம் கேட்டிருப்போம். அந்த மாதிரி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுக்கிற அளவுக்கு எனக்கு கண்டென்ட் கொடுத்த சிலந்தி இதுங்க. அப்படி என்ன பண்ணுச்சுன்னு கேட்குறீங்களா? இந்த மறிக்குழுந்து செடியை வளர்ப்பினி வச்சுருந்தது. சரி, செடியோட வளர்ச்சியை பாதிக்குதுன்னு தட்டி விட்டு நான் போயிட்டேன். சாயந்தரம் துணி எடுக்கும்போது பார்த்தா கரெக்டாக என் கண்ணிலேயே படணுமா, வேக வேகமாக வந்தது. எங்கடா காலையில் தட்டி விட்டு போனால் மறுபடியும் வருதேன்னு பார்த்தா பக்கத்தில் இருந்த மணி பிளான்ட்டுக்கு அடியில் போய் என் கண்ணு முன்னாடியே தாங்க கூடு கட்ட ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்தில் எப்படி அழகாக கூடு கட்டிடுச்சு பாருங்களேன். அதான் வலை. 2 நாள் கழித்து அதே இடத்துல போய் பார்த்தா ஆளை காணோம். எங்கடா போனா நம்ம ஆளுன்னு தேடி பார்த்தா நீங்களே பாருங்களேன். எனக்கு அந்த வீடு பிடிக்கல, நான் புதுசாக வீடு கட்டிட்டேன்ட்டு இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாரு. இயற்கையில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன உயிரினங்கள் கூட நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு தாங்க இருக்குது. நம்ம தான் அதை சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம்.